Venus Splash Pro Storage Water Heater. Key features: porcelain enamel glass line tank, 3 cm thickness of PUF insulation, glass line double ceramic heating elements with scale guard technology, 5-star rating, less energy consumption. இப்போ இந்த Venus Splash Pro Storage Water Heater பத்தின full review பார்க்கலாம். இது ஒரு anti corrosive water heater. தண்ணி எவ்ளோ ஹார்டா இருந்தாலும் அதை தாங்குற அளவுக்கு டியூரபிளா மேக் பண்ணிருக்காங்க. டியூரபிலிட்டி மட்டும் இல்ல, இதோட பெர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டா இருக்கும். யூசுவலான வாட்டர் ஹீட்டரை விட அதிகமா ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அண்ட் அதே சமயம் தண்ணியோட சூடையும் நிறைய நேரம் தக்க வச்சுக்க முடியும். ஸ்மார்ட் இண்டிகேட்டர்ஸ் இருக்கிறதுனால நமக்கு பாத்திங் ரொம்பவே கம்ஃபர்டபுளாவும் கன்வீனியன்ட்டாவும் இருக்கும். இத பத்தி இன்னும் டீடைல்டா பார்க்கலாம். வாட்டர் ஹீட்டர்னு எடுத்துக்கிட்டா இன்னர் டேங்க் ரொம்ப முக்கியம். கரோட் ஆகாம இருக்க porcelain enamel glass line steel tank கொடுத்திருக்காங்க. அண்ட் 3 cm ஆஃப் polyurethane foam insulation கொடுத்திருக்காங்க. அதனாலேயே நிறைய நேரத்துக்கு தண்ணி சூடாவே இருக்கும். அதே சமயம் எனர்ஜி கன்சம்ஷனும் கம்மியா இருக்கும். ஆனோட் 30% ஆஃப் லார்ஜர் ஆனோட் கொடுத்திருக்கிறதால யூசுவலை விட இன்னும் பாதுகாப்பாவே இருக்கும். கிளாஸ் லைன் டபுள் செராமிக் ஹீட்டிங் எலிமெண்ட்ஸ் ஷாக் ப்ரூஃப் அண்ட் ஹார்ட் வாட்டர் ப்ரூஃபை மெயின்டைன் பண்ணுது. ஸ்கேல் காட் டெக்னாலஜி செராமிக் ஹீட்டிங் எலிமெண்ட்ல பெரிய சர்ஃபேஸ்ல இருந்து ஹீட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால ஹீட்டிங் எலிமெண்டோட ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். அதே நேரத்துல ஹீட்டிங் எலிமெண்ட்ல ஸ்கேல் டெபாசிஷனும் குறையும். ஃபிளாஞ்ச் அண்ட் டோர் பிளேட் துருப்பிடிக்காம இருக்கிறதுக்கு டபுள் சைடு எனாமல் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. ஃபுல் ஃபேஸ் கேஸ்கெட் வித் நெக் ப்ரொடெக்ஷன் அதிகமான ஏரியாவை கவர் பண்ற கேஸ்கெட், ஃபிளாஞ்ச் அண்ட் டேங்க்கு பெட்டர் ப்ரொடெக்ஷனா கொடுக்குது. அண்ட் ஜிங்க் நிக்கல் கோட்டட் ஃபாஸ்ட்னர்ஸ் 5 மடங்கு துருப்பிடிக்கிறதுல இருந்து ரெசிஸ்ட் பண்ணுது. வாட்டர் ஹீட்டர்ல தண்ணியோட பிரஷரை பார்ல மெஷர் பண்ணுவாங்க. இதனோட கெபாசிட்டி 8 bars. ஹை ரைஸ் பில்டிங்ஸா இருந்தாலும் தைரியமா யூஸ் பண்ணலாம். ஸ்மார்ட் இண்டிகேட்டர்ஸ் கலர் சேஞ்சிங் ஸ்மார்ட் எல்இடிஸ் கொடுத்திருக்காங்க. சோ ப்ளூ லைட் எரிஞ்சா தண்ணி சூடாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே ப்ளூ லைட் ரெட் லைட்டுக்கு சேஞ்ச் ஆச்சுன்னா ஹீட்டிங் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, யூஸ் பண்ணலாம்னு அர்த்தம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஹீட் பண்ணிக்க ஒரு ரெகுலேட்டரும் கொடுத்திருக்காங்க. அண்ட் கூடவே இன்லெட் அண்ட் அவுட்லெட் டியூப் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனும் இருக்கு. வாரண்டி டேங்க்கு 5 years வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஃபுல் ப்ராடக்ட்க்கு 2 years வாரண்டி கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் 3 டிஃபரெண்ட் வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. பர்பிள் ஹேஸ், டஸ்க் அண்ட் கோல்ட் and Mystic Rose. So இதோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.